அனைவருக்கும் வணக்கம். நான் நாமக்கல் வாஸ்து முருகேசன். என் அன்பு உறவுகளே, இன்றைய நாள் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது சாப்பிடும் முறைகளை பற்றி பார்ப்போம். சாப்பிடும் முறைகளை பற்றி பார்ப்போம். இப்போது நம்ம சாப்பிடும், அதாவது பழங்காலத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இஷ்டத்துக்கு எங்கேயாவது உட்காந்து சாப்பிடுவோம். பழங்காலத்தில் வந்து டைனிங் டேபிள் கிடையாது. அப்படின்னால வந்து எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் இஷ்டத்துக்கு உட்காந்து சாப்பிடுவோம். அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தோம். இன்றைய காலகட்டத்தில் கம்ப்யூட்டர் யுகம் ஆகிப்போச்சு. எந்த வீடாக இருந்தாலும் டைனிங் டேபிள் இல்லாத வீடு எதுவுமே இல்லை. டைனிங் டேபிள் இல்லாத வீடு எதுவுமே இல்லை. எல்லாமே டைனிங் டேபிள் வச்சு தான் எல்லா வீடுகளும் கட்டியிருக்காங்க. அந்த மாதிரி தான் எல்லா வீடுகளும் அமைஞ்சிருக்கு. அப்படின்னால இந்த டைனிங் டேபிளில் உட்காந்து தான் நம்ம சாப்பிட்றோம். அந்த மாதிரி உலகம் மாறிடுச்சு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம இஷ்டத்துக்கு தான் உட்காந்து சாப்பிட்றோம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம இஷ்டத்துக்கு தான் உட்காந்து சாப்பிட்றோம். அப்படின்னால நம்ம உட்காந்து சாப்பிட்றதுலையும் சில வரைமுறைகள் இருக்கு. அதுலேயும் சில சாஸ்திர விதிகளும் இருக்கு. எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு குறிப்பிட்ட திசையில் உட்காந்து சாப்பிடுவது நல்லது. ஒரு குறிப்பிட்ட திசையில் உட்காந்து சாப்பிடக்கூடாது. திசையை நோக்கி உட்காந்து சாப்பிடக்கூடாது. இது நிறைய விஷயங்கள் இருக்கு. சாப்பிட்ற முறையிலையும் நிறைய விஷயங்கள் இருக்கு. நிறைய சாஸ்திர விதிகளும் உண்டு. அப்படின்னால இன்றைய தலைப்பு அதை பற்றி பார்ப்போம். அப்படின்னால முதல்ல உட்காந்து சாப்பிட்றது, நம்ம இஷ்டத்துக்கும் உட்காந்து சாப்பிடக்கூடாது. தயவு செஞ்சு சாஸ்திர விதிகளை கடைபிடித்து சாப்பிட்டால் நம்ம சாப்பிட்றோம். அந்த சாப்பிட்ற உணவு வந்து நம்ம உடம்புக்கு போகுது. நம்ம உடம்புக்கு தேவையான சக்தியை கொடுக்குது. நம்ம உடம்புக்கு தேவையான ஆரோக்கியத்தை கொடுக்குது. நமக்கு தேவையான வந்து அனைத்து ஒரு நன்மையும் கொடுக்குது அந்த உணவு சில சாஸ்திர விதிகளோடு சாப்பிடும்போது நம்ம உடல் வந்து தீர்க்க ஆயுளை கொடுக்கும். உடல் வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கும். நன்மையே நடக்கும். உடல் உறுப்புகள் அனைத்து நல்லபடியாக செயல்படும். அது எப்படின்னு இன்றைய நாள் பார்ப்போம். இப்போ சாப்பாடு போட்டு சாப்பிட்றோம். அருள் கூர்ந்து சொல்கிறேன், தயவு செய்து சொல்கிறேன். அதாவது சாப்பிடும்போது மூளை திசையை நோக்கி நம்ம உட்காந்து சாப்பிடாதீங்க. மூளை திசை எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வடகிழக்கு மூளையை நோக்கி உட்காந்து சாப்பிடக்கூடாது. அக்னி மூளையை நோக்கி உட்காந்து சாப்பிடக்கூடாது. மூளைன்னு சொல்லக்கூடாது. அது பாகம். அந்த மூளை பாகத்துக்கு நோக்கி சாப்பிடக்கூடாது. நம்ம எப்பவுமே உட்காந்து சாப்பிடும்போது சரி, எங்கே உட்கார்ந்தாலும் சரி, திசையை நோக்கி உட்காருங்க. திசையை நோக்கி உட்காந்து சாப்பிடுங்க. கிழக்கு திசை, தெற்கு திசை, இந்த மாதிரி திசையை நோக்கி உட்காருங்க. அந்த திசையை நோக்கி சாப்பிடுங்க. மூளை திசையை நோக்கி உட்காராதீங்க. மூளை திசையை நோக்கி படுக்காதீங்க. மூளை திசையை நோக்கி சாப்பிடாதீங்க. தயவு செஞ்சு அந்த சாப்பிடவும் கூடாது, உட்காரவும் கூடாது, படுக்கவும் கூடாது. அப்படின்னால வந்து இப்போ உணவு சாப்பிட்றோம். கிழக்கு திசையை நோக்கி உட்காந்து சாப்பிடுங்க. கிழக்கு திசையை நோக்கி உட்காந்து சாப்பிடும்போது கிழக்கு யார் ஆட்சி செய்கிறா? ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கிழக்கு வந்து இந்திரன் ஆட்சி செய்கிறார். அப்போ அந்த கிழக்கு திசையை நோக்கி உட்காந்து சாப்பிடுங்க. செல்வாக்கு ஏறும். அந்த வீட்டில் செல்வம் வந்து செல்வாக்கு ஏறும். அடுத்து வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தெற்கு நோக்கி சாப்பிடுங்க. தெற்கு வந்து யார் ஆட்சி செய்கிறா? யம தர்மன் நம்மளுக்கு ஆயில கொடுக்கக்கூடியவர். அவரை நோக்கி சாப்பிடுங்க. நம்மளுக்கு வந்து நம்ம உணவு உண்றது ஆயிலுக்கு தான் நான் சாப்பிட்றோம். ஆயில் தீர்க்க ஆயில் கொடுக்கணும். உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கணும். உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து ஆயிலை கொடுக்கணும். அப்படின்னால வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தெற்கு நோக்கி சாப்பிடுங்க. தெற்கு நோக்கி சாப்பிடும்போது உடல் வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதன் மூலமா நம்ம வந்து தீர்க்க ஆயிலை கொடுக்கும். அதோட வந்து மேற்கு நோக்கி சாப்பிடுங்க. வருணன் மேற்கு வந்து ஆட்சி செய்யறது யாரு? வர்ண பகவான். அவரை நோக்கி சாப்பிடுங்க. உங்களுக்கு வந்து புகழ் கிடைக்கும், கீர்த்தி கிடைக்கும். அந்த மாதிரி மேற்கு நோக்கி உட்காந்து சாப்பிடுங்க. ஆனால் வடக்கு குபேரனை நோக்கி உட்காந்து சாப்பிடாதீங்க. உங்களுக்கு வந்து அதை எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வறுமையை கொடுக்கும். உடல் நலத்தை பாதிக்கும், வறுமையை கொடுக்கும். அந்த வீட்டில் கடைசியில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு கூட வழி இல்லாமல் போயிடும். அதனால வந்து தயவு செஞ்சு வடக்கு நோக்கி உட்காந்து சாப்பிடாதீங்க. தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க. கிழக்கு நோக்கி உட்காந்து சாப்பிடுங்க. தெற்கு நோக்கி உட்காந்து சாப்பிடுங்க. மேற்கு நோக்கி உட்காந்து சாப்பிடுங்க. வடக்கு நோக்கி மட்டும் உட்கார்ந்து சாப்பிட வேண்டாம். அதே மாதிரி மூளை திசைகளை நோக்கி உட்கார்ந்து சாப்பிட வேண்டாம். மூளை திசை ஈசானியம், அக்னி, இந்த மாதிரி மூளை திசைகள் நோக்கி உட்கார்ந்து சாப்பிட வேண்டாம். தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க. திசைகளை நோக்கி, அது திசையிலையும் கிழக்கு, தெற்கு, மேற்கு, இந்த திசையை நோக்கி உட்கார்ந்து சாப்பிடுங்க. இந்த மாதிரி சாப்பிடுவது நம்மளுக்கு வந்து உடல் ஆரோக்கியம்.
தீர்க்க ஆயுள். இது மட்டும் இல்லைங்க, நம்ம உட்காந்து சாப்பிட்றோம். நம்ம உட்காந்து சாப்பிடும்போது நீங்கள் சில பேர் டைனிங் டேபிள் சாப்பிடுவாங்க, சில பேர் கீழே உட்காந்து சாப்பிடுவாங்க. இதுலேயும் சில வரைமுறைகள் எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம உட்காந்து சாப்பிடும்போது நம்ம அந்த உட்காந்து சாப்பிட்ற அந்த தட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த சாப்பிட்ற அன்னம் தட்டு அது வந்து நம்ம உடல் வந்து எப்படின்னா ஆரோக்கியத்தை கொடுக்குறது. அது ஒரு நம்மளுக்கு தெய்வம். அது சாப்பிட்றதுனால தான் நம்மளுக்கு வந்து நம்ம உடல் எனர்ஜி, அதாவது சக்தியை கொடுக்கறது, ஆரோக்கியத்தை கொடுக்கறது, ஆயுளை கொடுக்கறது. நம்ம அந்த உழைக்கிற கஷ்டம், அந்த உழைக்கிற உழைப்பு, கஷ்டம் அனைத்துமே அந்த வயிற்றுக்கு தான். அப்போ அது அந்த வயிற்றை நிரப்பக்கூடிய அந்த உணவு வந்து நமக்கு தெய்வம் மாதிரி, அந்த தெய்வம் மாதிரி. அந்த தெய்வத்தை நம்ம எப்படி நம்ம வந்து சாப்பிடணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த தட்டில் போட்டு அது வந்து சாமியை கும்பிட்ட தெய்வமே இந்த சாப்பாடு கொடுத்தீங்க, அந்த சாப்பாடு கொடுத்த தெய்வத்துக்கு நன்றின்னு சொல்லிட்டு தெய்வத்தை வணங்கிட்டு சாப்பிடுங்க. இந்த உணவு கொடுத்த தெய்வத்துக்கு நன்றி சொல்லிட்டு அந்த சாப்பிடுங்க. அன்றைய நாள் நல்லா இருக்கும், அந்த உடம்பு அந்த உணவு சந்தோஷப்படும். அப்படிங்கும்போது சாப்பிடும்போது உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும், தீர்க்க ஆயுளை கொடுக்கும். அந்த சாப்பிட்ற தட்டு எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம உட்கார்ந்து இருக்கிற இடத்த விட பள்ளத்தில் இருக்கும் கூடாது. சாப்பாடு தட்டு கீழே, அதுக்கு மேல நம்ம அந்த தட்டுக்கு மேல நம்ம உட்காந்து நம்ம சாப்பிடக்கூடாது. இப்போ டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட்றோம், அது ஓகே. நம்ம கீழே உட்காந்துருக்கோம், நம்ம தட்டு மேல இருக்குது. எப்பவுமே சாப்பாடு தட்டு நம்மளுக்கு உயர்ந்ததா இருக்கணும். கொஞ்சம் நம்ம உட்கார்ந்துருக்கிற இடத்த விட கொஞ்சம் உயரமா தான் இருக்கணும். அதனால வந்து அந்த மாதிரி தட்டு நம்ம உட்கார்ந்துருக்கிற இடத்த விட கொஞ்சம் உயரமான இடத்துல தான் வச்சு சாப்பிடணும். நம்ம உட்கார்ந்துருக்கிற இடத்த விட கீழே பள்ளத்தில் வச்சு சாப்பாடு தட்டு வச்சு சாப்பிடக்கூடாது. ஏன்னா சாப்பாடு தெய்வம், அதை வந்து கீழே வந்து வச்சு சாப்பிடக்கூடாது. அப்போ அது அந்த உணவும் கிடைக்காம போயிடும். அதனால வந்து அந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி தட்டு வந்து மேலே வச்சு சாப்பிடுங்க. அந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உணவு வந்து அந்த சாப்பிட்ற உணவு செரிக்கும், அந்த உணவு ஆரோக்கியத்தை கொடுக்கும், தீர்க்க ஆயுளை கொடுக்கும். அந்த மாதிரி தட்டு மேலே வச்சு சாப்பிடுங்க. இதை விட தட்டில் போட்டு சாப்பிட்றத வாழை இலையில சாப்பிடுங்க. வாழை இலை அதாவது பழங்காலத்தில் வாழை இலை முதவும் கிடைச்சது இல்லைன்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் வாழை இலை நிறைய கிடைக்குது. எல்லாம் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா வாழை இலை வந்து செழிச்சு போயிருக்குது. நீங்கள் வந்து வாழை இலையில சாப்பிட்டீங்கன்னா ஆயுள் கூடும். என் அன்பு உறவுகளே, அதாவது வந்து வாழை இலையில சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய ஆயுள் கூடும், உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும், தீர்க்க ஆயுளை கொடுக்கும். அதனால வாழை இலையை சாப்பிட்டு பாருங்க, தீர்க்க ஆயுளை கொடுக்கும், தீர்க்க ஆயுளை கொடுக்கும். அடுத்து வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தயவு செஞ்சு இந்த உடைந்த தட்டில் வச்சு சாப்பிடாதீங்க. தட்டு சில பேர் வந்து உடஞ்ச தட்டில் சாப்பிடுவாங்க. தயவு செஞ்சு உடஞ்ச தட்டில் வந்து சாப்பிடாதீங்க. அதே மாதிரி தட்டிலேயே சில பேர் வந்து சாப்பிட்டு வாயை கொப்பளிச்சு வாயில அவங்க அந்த வாய் கழுவுவாங்க. தயவு செஞ்சு அந்த வேலையெல்லாம் செய்யாதீங்க. அது இப்போதான் சொன்னேன், தெய்வம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, சாப்பாடு அதில் தட்டிலே இருக்கு, அதிலே கையில் விடுவாங்க. அதெல்லாம் வந்து அந்த அன்னமும் வந்து நம்ம மேலே வந்து சாபம் கொடுக்கும். அந்த அன்னமும் கடைசியில் கிடைக்காம போயிடும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இறுதியில் வந்து சாப்பாடு கஞ்சிக்கே வழி இல்லாமல் சாகுறவங்க நிலமையில நம்ம கண்ணார எவ்வளவோ பார்த்துருக்கோம். அந்த அன்னத்தை நம்ம வந்து தெய்வமாக மதித்து நீங்கள் சாப்பிடும் வரை உங்களுக்கு வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து அந்த அன்னம் தெய்வமாக உங்களுக்கு கூட இருந்து எல்லாமே நமக்கு வந்து லாஸ்ட் இறுதி மூச்சு விடுவரை நம்மளுக்கு அது கிடைச்சிட்டே இருக்கணும். அதனால் அந்த அன்னத்தை தெய்வமாக மதித்து வழிபாடு பண்ணி இந்த அன்னத்தை கொடுக்குற தெய்வத்துக்கு, இந்த அன்னத்துக்கு நன்றி சொல்லிட்டு சாமியை கும்பிட்டு தான் நம்ம சாப்பிடும்போது அந்த அன்னத்துக்கும் நமக்கு சந்தோஷப்படும், நம்ம உடல் ஆரோக்கியம், தீர்க்க ஆயுளை கொடுக்கும். அப்படின்னால வந்து அந்த தட்டிலேயே வாயை கழுவி விடாதீங்க. அந்த தட்டிலேயே வந்து சாப்பாடு இருக்கும்போது கையெழுவாதீங்க. அதாவது நம்ம எந்த அளவுக்கு சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு போட்டு சாப்பிட்டுக்கணும். எந்த அளவுக்கு சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு தான் போட்டு சாப்பிடணும். மிதமிஞ்சி போட்டு அதிலேயே வந்து கையெழுவுறது அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதே மாதிரி உணவு வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி வந்து அதிலேயே கையெழுவாதீங்க. சுத்தமாக சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கையை கழுவணும். அடுத்து வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது வசதி வாய்ப்பு இருந்தால் ஒரு அருமையான ஒரு பரிகாரத்தை சொல்கிறேன். கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவா இருக்குங்க, எங்களுக்குள்ள ஒற்றுமையே இல்லைங்க, எங்களுக்குள்ள எந்நேரம் சண்டையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போது எத்தனையோ பெண்கள் வந்து என்கிட்ட ஜாதகத்தை வச்சு கேட்குறாங்க. வீட்டுக்காரர் என் சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறாரு, என்னைய பார்த்தாலே எரிஞ்சு விழுகிறாரு, என்னைய பார்த்தாலே கடுகடுன்னு பேசுகிறாரு. இந்த மாதிரி இருக்கிற குடும்பங்களுக்கு அருமையான ஒரு பரிகாரம் சொல்கிறேன். வசதி வாய்ப்பு இருந்தால் ஒரு வெள்ளியில் ஒரு தட்டு வாங்கிக்கிங்க, அதில் வந்து சாப்பாடை போட்டு சாப்பிட்டு பாருங்க. அப்படி சாப்பிடும்போது உங்கள் கணவர் வந்து உங்களுக்கு வசியமாவார். சரி, எங்களால் வெள்ளி தட்டு வாங்க முடியலைங்க, வெள்ளி டம்ளராவது வாங்கிக்கிங்க. அதில் வந்து எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நைட்டில் படுக்க போகும்போது ஒரு டம்ளர் அந்த பால் வந்து அந்த வெள்ளி டம்ளரில் வந்து உங்கள் வீட்டுக்காரர் கொடுங்க. அதை சாப்பிட்டாருன்னா உங்கள் மேலே வசியமாயிவார், உங்கள் மேலே பாசம் அதிகமாக, உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டார். நீங்கள் என்ன சொன்னாலும் அவர் கேட்பார். அந்த மாதிரி வந்து சாப்பிடுவதிலையும் நிறைய முறைகள் இருக்குது. இந்த மாதிரி சாப்பிடுங்க. உடைந்த தட்டில் சாப்பிடக்கூடாது. அடுத்து வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வந்து எப்படின்னா, இறப்பு செய்திகளை பற்றி பேசாமல் சாப்பிடுங்க. இறப்பு செய்திகள் அது வந்து தெய்வம். நம்ம வந்து சாமி போடுற மாதிரி தெய்வம். நம்ம வந்து உடல்ல சேரணும், உடல்ல சாரணும், அது வந்து நம்ம சக்தி கொடுக்கணும், நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கணும், நீடித்த ஆயுளை கொடுக்கணும். அந்த சமயத்தில் வந்து சாப்பிடும்போது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா,
நம்ம இறப்பு செய்திகளை வந்து நம்ம அதை பேசக்கூடாது. அடுத்து சில பேர் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு இருப்போம், இன்னொருத்தர் வந்து நம்ம சொந்தத்தில் யாரும் அம்மா சாப்பாடு போடுவாங்க, இல்லை உங்க மனைவியை போடும். தயவு செஞ்சு நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, இடது கையில அள்ளி போடக்கூடாது. இடது கையில அள்ளி அவங்க வந்து உங்களுக்கு சாப்பாடு போடக்கூடாது. ஒண்ணு. அடுத்து வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது உங்க மனைவி சாப்பாடு போடுறாங்க, கையில வலை இல்லாம உங்களுக்கு சாப்பாடு போடக்கூடாது. கையில வலை இல்லாம சாப்பாடு போடக்கூடாது. இந்த மாதிரி வந்து நீங்க உணவு உண்கிற முறைகளை வந்து பின்பற்றுங்க. உங்களுக்கு வந்து அதாவது ஆரோக்கியத்தை கொடுக்கும், தீர்க்க ஆயுளை கொடுக்கும், நல்ல ஒரு நன்மையை கொடுக்கும். அனைவருக்கும் நன்றி. நாமக்கல் வாஸ்து முருகேசன். உங்கள் வாழ்வில் தொட்டதற்கெல்லாம் பிரச்சனையா? வாய்ப்புகள் இருந்தும் பயன்படுத்த முடியவில்லையா? பணம் இருந்தும் நிம்மதி இல்லையா? மனதில் எந்நேரமும் அச்ச உணர்வுகளுடன் இருக்கின்றீர்களா? கவலை வேண்டாம். உங்கள் மறைமுக பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காண நீங்கள் அணுக வேண்டிய ஒரே இடம் கருவூரார் ஜோதிடாலயம், நவமணி சண்முகவேல் வாஸ்து ஞானபீடம். முகவரி திருச்சி மெயின் ரோடு, சின்ன வேப்பனத்தம், நாமக்கல் மாவட்டம். மேலும் தொடர்புக்கு 9442784187.